ஏதாவது ஒரு நாள் தூங்க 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 வலிக்குது இருக்காங்களா? கீழே வைங்க. ஏதாவது தூங்க வலிக்குது. ரெண்டுக்கும் வலிக்குது. நான் 5% ஆக்சுவலி வந்து உங்களுக்கு லெஃப்ட் தான் வலிக்கணும். முன்னாடி தான் வலிச்சுட்டு இருந்துச்சுங்களா உங்களுக்கு? ஆனால் எனக்கு முன்னாடி காலை வலிச்சதே இல்லை, எனக்கு வெறும் பேக் மட்டும் தான். இல்லை தூக்குனா பேக்கில் போய் தான் இதாகும். லெஃப்ட் வெளியில் அது நல்லா இருந்தா நீங்கள் பார்த்து காலை தூக்கலாம் வைக்கலாம் எல்லாம் பண்ணலாம். அது வந்து பிரச்சனை காலில் வரும். இதுக்குள்ள இழுக்கும். ஆமாம். ஸ்ட்ரெயிட்டாக பண்ணுங்க. ஸ்ட்ரெயிட்டாவா? ஓகே. வச்சுக்கோங்க. சாப்பிட்ட வேண்டாம் ரெண்டு 12:30. ஓகே. எப்படி வச்சுக்கோங்க. அதே எப்படி பேராசிஸு சரிவிட்டு அதெல்லாம் நல்லா இருக்கு. இதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும் எந்த ஒரு இது சேர்க்காம போனேன். திரும்ப வலிக்கும் இல்லையா? இதுக்காக வச்சு கலந்து சேர்ப்பாங்க இல்லையா? அந்த சைடு அந்த சைடு இப்படி ஓகே வச்சுருங்க. பேக் சைடு திரும்ப. Yes. Kalau pokoknya comfortable இருக்கா? கம்ஃபர்டபுளா இருக்கா? என்ன வரைக்கும் சொல்லுங்க. வலி இருக்கா? இருக்கு. ஃப்ரீயா இருக்கு. பிரீத் இன் பண்ணி பிரீத் அவுட் பண்ணுங்க. சரிங்களா? பார்க்கலாம். இதனால நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க இல்லையா? மசிலுக்கும் இதுதான் எடுத்துப்பீங்க. உங்களுக்கு ப்ராப்ளம் வந்து எடுத்து எடுப்பீங்க இல்லையா? இது ரிலீஸ் பண்ணிட்டா உங்களுக்கு மசில் நல்லா ஃப்ரீயா இருக்கும்.
முன்னாடி தருங்க. ஃப்ரண்ட் திரும்பிடுங்க. எல்லாம் ஃப்ரீயாக இருக்கு உங்களுக்கு. வலி. ஃப்ரண்ட் திரும்ப. எல்லாருமே அதான் சொல்றாங்க. ஆனா எனக்கு திரும்ப முடிய மாட்டேங்குது. முடிச்சுட்டு நான் சொல்றேன். அப்படி பாருங்க. அப்படி பாருங்க. ஆ சரி பாருங்க. அப்படியே அப்படியே பாருங்க. அப்படி பாருங்க. அது மேலே தூக்குங்க. கீழே வைங்க. அது தூக்குங்க. கீழே வைங்க. ஓகே. நல்லா ப்ரீத்திங் பண்ணி ப்ரீத் அவுட் பண்ணிக்கோங்க. அது அது பேக் இருக்கு இல்லையா, சல்லு போகணும். சரிங்களா? மெது எழுந்திரிங்க. புரியுது. Yes. கொஞ்சம் மேலே படுத்துங்க. கால் படுத்துங்க. ஓகே. சரி பண்ணுங்க. இல்லை சரி. நேரம் பண்ணுங்க. ஓகே. இந்த கால் தூக்குங்க அப்படியே. ஃப்ரீயாக இருக்கா? நீங்கள் ஒன்றும் கஷ்டம் வேணாம். சும்மா நீங்களே தூக்கி பாருங்க. சரி. ஃப்ரீயாக தூக்கி பாருங்க. ஓகே. தூக்குங்க. ஓகே. வழி இல்லாமல் தூக்கும். ஃப்ரீயாக இருக்கா உங்களுக்கு? தூக்குங்க. ஓகே.
பாருங்க. இதோ. அது எடுத்துச்சிங்க. இது பாருங்க. பாருங்க. கால் வச்சுக்கோங்க. மெதுவா டச் பண்ணி பாருங்க. மெதுவா மெதுவா. இங்கே ஆமாம். அது கால் வச்சு. கால் பண்ணிக்கோங்க. புரியுதா? இப்போ பண்ண பட்டம் நாளைக்கு காலையில் தெரியும். சரிங்களா? இப்போ பண்ணது உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு இது மாதிரி தெரியும். எல்லாமே உள்ளுக்குள்ள நம்ம அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அப்படி நடந்து பாருங்க.